ஹாய் ஃப்ரெண்ட், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மழை, சரியான மழை. கரண்ட்டு வேறு இல்லை. பட்டாமா மழை பெய்யுது, வாங்க தாங்க வாங்க. எவ்வளோ மழை பெய்யுது பாருங்கள். நைட்லேருந்து அடிச்சு ஊற்று பாருங்க. மழை, சரியான மழை. வெளில போகக்கூடாது, வாங்க. என் பையனுக்கு வேற சளி வேற பிடிச்சிருக்கு மழைனால. பாருங்க, இந்த குட்டி வாழை பாருங்க, அடங்க மாட்டேன். வாசலெல்லாம் நனைஞ்சிடும் மழை வந்தாலுமே. மழை அடிச்சு ஊத்துடுங்க. பெஞ்ச மாதிரியே இருக்கு. வாசல் ஃபுல்லாக நனைஞ்சிடும் எனக்கு மழை வந்தாலும். என் பையன் பாருங்க, தங்கம் அப்படி போ போ போ. தங்க பட்டா எங்கே பாரு, வீடியோ எடுக்கலாம் பாரு. பட்டம்மா செல்ல பாருங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க. ஹாய். சளி பிடிச்சிருக்குங்க என் பையனுக்கு. என்ன பண்ணால் சளி குறையும்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக சளி, கரண்ட்டு வேற இல்லை. பயங்கரமான சளி பிடிச்சிருக்கு, கரண்ட் இல்லை. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.